Hi friends, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா CD6283 ஐசி ஆம்ப்ளிஃபையர் ரிப்பேரிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிப்பேரிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் கொஞ்சம் பெரிய கம்ப்ளைண்ட் தான். ஆகவே இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஓகே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க த்ரீடெக் சேனல், என்னோடய நேம் சக்தி. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் நம்ம ஆம்ப்ளிஃபையர் கேஸ் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். உள்ளே என்ன பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், ஒரே ஒரு போர்டு, அவ்வளோதான் வச்சு. மற்றும் இந்த ஆம்ப்ளிஃபையரில் மைக் யூஸ் பண்ணுறதுக்காக மைக் ஆக்ஸ் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. அண்டு பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஆடியோ இன்புட் அவுட்புட்டு அந்த சாக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. வேறு மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே, இந்த போர்டில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு மேலோட்டமாக செக் பண்ணி பார்க்கலாம். இதில் செக் பண்ணி பார்த்ததில் என்ன தெரியுதுன்னு அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கெப்பாசிட்டர் பிளாஸ்ட் ஆகிருக்கு, அதாவது வெடிச்சிருக்கு. இதில் ஒரு கெப்பாசிட்டர் வெடிச்சிருக்கு. மேபி அதனால் ஒரு சேனல் எடுக்காமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கெப்பாசிட்டர் மட்டும் வெடிச்சிருக்கு. இப்போ நம்ம அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பீக்கரை கொடுத்து கனெக்ஷனை செக் பண்ணி பார்த்துடலாம். அதாவது அவுட்புட் எந்த சைடு எடுக்குது, எந்த சைடு எடுக்கலை அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சைடு எடுக்குது, அதாவது ரைட் சைடு ஸ்பீக்கர் வந்து எடுக்குது, அதாவது கெப்பாசிட்டர் வெடிக்காத சைடு. அடுத்தது நம்ம அந்த சைடு வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம பார்க்கறதுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டி வெடிச்சதுனால இந்த சைடு எந்த ரியாக்ஷனும் இல்லை. அதனால நாம் வந்து இப்போ இந்த கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணலாம். கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இது 220 வரும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு தெரில அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே இந்த சைடு, அதாவது ரைட் சைடில் உள்ள கெப்பாசிட்டர் சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்துக்கிட்டு அதுக்கு அதில் என்ன வேல்யூ இருக்கோ அந்த மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு அதே சைடு இந்த அண்ணியும் சேஞ்ச் பண்ணிடலாம். ஏன்னா இந்த சைடில் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதேமாரி தான் அந்த சைட்லையும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 220 16 வால்ட்டில் ஒரு கெப்பாசிட்டி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாரி நம்ம வந்து இந்த சைடையும் 220 16 வால்ட்டில் ஒரு கெப்பாசிட்டி ஒன்று எடுத்துக்கலாம். அந்த வெடித்த கெப்பாசிட்டர் ரிமூவ் பண்ணிட்டு இதை சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம போர்டை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அப்படியே போர்டை கட்டிட்டு லூஸ் பண்ணிட்டு திருப்பி வச்சு நம்ம சால்ட்ரிங் பண்ணிடலாம். ஓகே, இதில் வந்து நம்ம கெப்பாசிட்டரை ஜாயின் பண்ணும்போது இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் மார்க் பண்ணியிருக்காங்களா, அது வந்து நெகட்டிவ், இந்த சைடு வந்து பாசிட்டிவ். அதேமாரி கெப்பாசிட்டிலையும் 2 லெக்கில் ப்ளஸ் மைனஸ் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்து தான் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணோம். அதனால் நம்ம ப்ளஸ் மைனஸ் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கெப்பாசிட்டர் ஜாயின் பண்ணியாச்சு. கெப்பாசிட்டர் ஜாயின் பண்ண பிறகு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நம்ம போர்டை ரிமூவ் பண்ணும்போது கட்டான ஒயர்லாம் எதுன்னு பார்த்து அந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போர்டை கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு நம்ம திருப்பியும் ஸ்பீக்கர் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம், எடுக்குதா இல்லை இன்னும் வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம் கொஞ்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி அந்த கெப்பாசிட்டி சேஞ்ச் பண்ணி எந்த ரியாக்ஷனும் இல்லை. இப்போ நம்ம திருப்பி இந்த போர்டை வந்து கைட்டி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போர்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபார்மரில் உள்ள ஒயரை வந்து நம்ம கனெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு செக் பண்ணணும். கொடுத்துட்டு எப்படி செக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா நம்ம மல்டிமீட்டர் வச்சு தான் செக் பண்ண போகிறோம். ஓகே, இதில் மல்டிமீட்டர் வேல்யூ சவுண்டு கேட்கலன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம எதாவது செக் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பவர் லைன் பார்த்தீங்கன்னா இதுக்கு 12 பின் வரும். இந்த ஏசிக்கு பார்த்தீங்கன்னா 12 பின் வரும். அது மட்டும் இல்லாமல் கீழே உள்ள கெப்பாசிட்டிலேருந்து மேலே பவர் லைன் கரெக்டாக போதா அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டினியூட்டி வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இது அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள போர்டு இது. அதனால் நம்ம இப்போ வந்து ட்ராகு நடுப்புற கட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம வந்து கண்டினியூட்டி வச்சு ஃபஸ்ட்டு ட்ராகை செக் பண்ணலாம். ட்ராகெல்லாம் செக் பண்ணிட்ட பிறகு நம்ம வந்து கெப்பாசிட்டரை செக் பண்ணி பார்க்கலாம். கெப்பாசிட்டர் உள்ள மற்ற கெப்பாசிட்டி அடி வாங்கியிருக்கா அப்படிங்கிறத பற்றி.
ஓகே, வீடியோ லெங்க்த்தாக போகுதுங்கிறதுனால நம்ம வீடியோ கொஞ்சம் கட் பண்ணிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா எல்லா ட்ராகுமே கரெக்டாக தான் இருக்குது. கெப்பாசிட்டர் செக் பண்ணி பார்த்ததில் எல்லா கெப்பாசிட்டிலையும் பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து பீப் சவுண்ட் வந்துட்டு இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா இதில் ஐசி தான் போயிருக்கும். அதனால் நம்ம ஐசியை சேஞ்ச் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐசி சேஞ்ச் பண்ணியாச்சு. ஐசி பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா பழைய ஐசி, இந்தாண்ட சைடு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா புதிய நம்ம இப்போ சேஞ்ச் பண்ண ஐசி. இப்போ நம்ம திருப்பி செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம திருப்பி எல்லா பவர் கனெக்ஷனும் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லா ஒயரையும் சால்ட்ரிங் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி ஸ்பீக்கர் கனெக்ஷன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இந்த போர்டோட கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த போர்டோட பின்னு எந்தெந்த பின்னில் பவர் லைன், எந்தெந்த பின்னில் இன்புட் அவுட்புட் கொடுக்கணுங்கிறது நம்ம சொல்லியிருப்போம். அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். வேணுங்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கேபினெட்டில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு கமெண்ட் செக்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.